வணக்கம் நண்பர்களே, அச்சய பாத்திர உணவகம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னும் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மெதுவடை செய்யலாம். இந்த மெதுவடை உள் சைடு ரொம்ப சாஃப்டாட்டம், வெளி சைடு மொறுமொறுப்பாட்டம் இருக்கும். சாப்பிடும்போதே ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு 1 கப் தோல் நீக்கிய உளுந்து 3 hours ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்து அரைச்சி எடுக்கணும். ரொம்ப கட்டியான பதத்துக்கு அரைச்சி எடுக்கணும். அதிகமாக தண்ணி சேர்த்தோன்னா வடை சரியாக வராது. இப்போ இதை அரைச்சி எடுக்கலாம். இதை மாதிரி ரொம்ப திக்காக அரைச்சி எடுக்கலாம். ரொம்ப திக்காக இருந்தால் தான் வடை சரியாக வரும். இனி இதை வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அடுத்து இதில் 30 கிராம் அரிசி மாவு சேர்க்கலாம். அரிசி மாவு சேர்க்கும்போது வடை மொறுமொறுப்பாக இருக்கும். கூடவே எண்ணெய் அதிகம் குடிக்காது. ஒரு சிறிய துண்டு இஞ்சி சின்னதாக கட் செய்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்க்கலாம். 1/2 டீஸ்பூன் மிளகு, கொஞ்சம் கறிவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் சின்னதாக கட் செய்து வச்சுருக்கேன். அதையும் சேர்க்கலாம். ஒரு வெங்காயம், கூடவே தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் செய்து கொடுக்கலாம். இது மாதிரி மிக்ஸ் செய்து எடுத்துக்கோங்க. இப்போது எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்ப்போம். எண்ணெய் நல்லா சூடாயிருக்கு. வடையை தட்டுறதுக்கு முன்னால் கையில் தண்ணி தொட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த மாவு கையில் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி கொஞ்சம் மாவு எடுத்து உருட்டி சென்டரில் ஓட்டை போட்டு எண்ணெயில் போடலாம். ஒவ்வொரு முறை வடை தட்டும் போதும் கையில் தண்ணி தொட்டுக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. அப்போ தான் வடைகள் உள்ள வர நல்லா வெந்து கிடைக்கும். இப்போது நம்ம வடை 2 சைடாக நல்லா வெந்துடுச்சு. இதை நம்ம இனி எடுக்கலாம். இப்போது நம்முடைய சுவையான மெதுவடை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.